உங்க வீட்டு ஃப்ரிட்ஜை சுத்தி காட்டவும். என்ன பண்ண மண்டையில? இல்லம்மா தூசி. என்ன என்ன என்னத்த பாக்கணுமா? ஃப்ரிட்ஜை காட்டணுமா? ஃப்ரிட்ஜை காட்டணுமாமா? நம்ம வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்கா? அதான் காட்டணும். நீ குடும்ப நடத்துற லட்சணத்தை மக்களுக்கு காமிக்கணும். புரியுதா? நான் காட்ட மாட்டேன். ஃப்ரிட்ஜை நான் காட்டுவேன். வாங்க வாங்க மக்களே. நான் வரல. எஸ்கேப் ஆகாத. அந்த ஃப்ரிட்ஜ் வாங்குறப்போ கருப்பு கலரு, இப்ப என்ன கலர் இருக்குன்னு ஃப்ரிட்ஜுக்கும் தெரியல, நம்மளுக்கும் தெரியல. இங்க வா இங்க வந்து வா வா குட்டிச்சு வா. மக்களே, இப்ப நீங்க ஒரு செம்ம அதிசயத்தை பார்க்க போறீங்க. சிங்கிள் டோர் இல்ல, திறந்து பார்த்தாதான் தெரியும். என்ன ஒரு அற்புத காட்சி. என்னமா இது? எங்க அப்பா, அதாவது இந்த பன்னீர் சோடா ஆரம்பிக்கிறப்போ இந்த டப்பா வாங்கி வச்சிருங்க, அப்படியே கிடக்கு. இதுல ஒன்னு அதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. நான் எவ்வளவு பாவப்பட்ட ஜென்மம்னு நீங்க பாருங்க. இந்த மாவை அரைச்சு கிட்டத்தட்ட 2 மாசம் ஆச்சுங்க. தோசை ஊத்தி தர மாட்டா, வேற எதையும் ஊத்தி தர மாட்டா. பாருங்க, ஒன்னு அதிசயம். வேற எதையும் காமிக்க வேணாம், மானம் போதுங்கிறியா? மக்களே, இது போதும். ஃப்ரிட்ஜ் வந்து ஒன்னு நாள் ஃப்ரீயா வந்து எடுக்கலாம். வா.